மண்டே ஈவினிங் 6 மணிலேருந்தே நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நைட்டு ஒரு 9, 9:30 வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம். அது வரைக்குமே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த மழைக்கு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் லைட்டாக சளி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி நைட் பார்த்திங்கன்னா ஒரு காரசாரமான ஒரு டிஃபன் செய்யலாம், அதே சமயத்தில் சிம்பிளாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மசால் தோசைக்கு பார்த்திங்கன்னா மசால் ரெடி பண்ணி வச்சுட்டு உருளைக்கிழங்குலாம் வேக வச்சு அதை தாளித்து எடுத்து வச்சுட்டு ஒரு சிம்பிளான டிஃபன் சாம்பார் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த டிஃபன் சாம்பாருக்கு துவரம் பருப்பு வந்து ஒரு 1/4 டம்ளர் கம்மியாகவும், பாசிப்பருப்பு ஒரு 1/2 டம்ளர் பக்கம் எடுத்து அதை நல்லா வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு நம்ம எப்பயும் போல் சாம்பாருக்கு தாளித்து விடுற மாதிரி எல்லாம் தாளிச்சிட்டு காய் போட தேவையில்ல, இந்த வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு நல்லா வந்து வதக்கினதுக்கு அப்புறமேட்டு பருப்பையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்குனா சாம்பார் ரெடி. அதே மாதிரி தேங்காய் சட்னி தாளித்து எடுத்து வச்சாச்சு. ஸோ மசால் தோசை நைட் டிஃபனுக்கு வந்து சூப்பராக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சங்ககிரியில் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி அந்த அளவுக்கு வந்து மழையே பெய்யாது, சுற்றியும் பெய்யும். எடப்பாடியில் திருச்செங்கோட்டிலலாம் பெய்யும், ஆனால் சங்ககிரியில் பெய்யாது. இந்த 2-3 வருஷமாக கடவுள் புண்ணியத்தில் எல்லாத்துக்கும் நல்லா வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. உங்கள் ஊர்லேயும் நல்லா மழையான்னு சொல்லுங்கள். ஸோ இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி நைட் வந்து சிம்பிளாக அதே சமயத்தில் நல்லா டேஸ்டியான ஒரு டிஃபனும் சாப்பிட்டாச்சு.